வருகிற ஜனவரி மாதம் உலக அளவிலான கார் ரேசிங் போட்டியில் பங்கு பெற இருக்கும் நம்ம தலா அஜித் அவர்கள் துபாயில் இதற்கான பிராக்டிஸ்ல ஈடுபட்ட ஒரு வெறித்தனமான ரேசிங் வீடியோ தற்போது இணையதளங்களில் வெளியாகி வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி தமிழ் சினிமாவோட எக்ஸ்க்ளூசிவான பல தகவல்களுக்கு நம்ம சினிபாஸ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.